Hi friends, நம்ம நேற்று பார்த்த பாடம் என்ன அப்படின்னா பாடம் 2ல் வந்து ஜீம் ஹா ஹா ஜீம் ஜீம் ஹா ஹா தால் தால் அடுத்து ரா ஜா ஒரு 6 லெட்டர்ஸ் பார்த்தோம், ஒரு 6 எழுத்துக்கள். ஸோ அதே தான் நான் ஹோம்ஒர்க்கு கொடுத்துருந்தேன். ஹா ஹா தால் தால் ரா ஜா இப்படி இருந்து நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா அது தப்பு. ஏன்னா இந்த மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா அது தப்பு. ஏன்னா அரபி எப்போவுமே ரைட்டில் இருந்து தான் லெஃப்ட் எழுதணும். ஸோ வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஹா ஹா தால் தால் ராவுக்கு 2 வடிவம் இருக்குது, ஜாவுக்கும் 2 வடிவம் இருக்குது. மேலே புள்ளி வச்சா ஜா, புள்ளி வைக்காட்டினா ரா. திரும்பவும் நான் இன்னொன்று டைம் எழுதுகிறேன். ஹா ஹா தால் தால் ரா ஜா. ஸோ வந்து ரைட்லேருந்து லெஃப்ட் வாங்க, லெஃப்ட்லேருந்து ரைட் வந்தீங்கன்னா அது தப்பு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இடத்துலேருந்து ஒன் டைம் வந்து நம்ம எழுதி பார்த்துடலாம். நீங்களே இந்த வீடியோ பார்க்கும்போது கையில் ஒரு நோட் பென்னோடையே இருங்க. நான் சொல்ல நீங்களே எழுதி பாருங்கள். ஜஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க, நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். அலிஃப் பா, கீழே ஒரு புள்ளி இருந்தா பா, மேலே 2 புள்ளி இருந்தா தா, மேலே 3 புள்ளி இருந்தா சா, கீழே புள்ளி வச்சா ஜீம், புள்ளியே இல்லைனா ஹா, மேலே புள்ளி வச்சா ஹா, தால், மேலே புள்ளி வச்சா தால், ரா, ராவுக்கு 2 வடிவம், ஜாவுக்கு 2 வடிவம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா மாற்றி சொல்லி பார்த்து எழுதி பார்த்துக்கலாம். இப்போ நான் சப்போஸ் ஜீம்னு சொன்னேன்னா ஜீம், பா, தா, ஜா, இந்த மாதிரி எழுத்துக்களை வந்து திரும்பவும் வந்து இது என்ன எழுத்து அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிகிற வரையும் நீங்கள் எழுதவும் செய்யணும் அண்ட் சொல்லவும் செய்யணும். நீங்கள் தாவை அதே மாதிரி லெஃப்ட்லேருந்து இப்படி எழுதக்கூடாது, இப்படி எழுதுனீங்கன்னா அது தப்பு. இந்த ரைட்டில் இருந்து தான் லெஃப்ட் போகணும், ரைட்லேருந்து லெஃப்ட் போகணும் எல்லா எழுத்துமே வந்து. இதுதான் கரெக்டான ஃபார்மேட்டு.